மக்களே, இந்த வீடியோவில் நான் என்னடா ஒரு டப்பா வச்சுட்டு போஸ்ட் கொடுத்துட்ருக்கேன் தானே பார்க்குறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி ரீசெண்டாக அமேசான்லேருந்து ஒரு ஸ்லைம் கிட்டு தான் நான் ஆர்டர் போட்டிருந்தேன். இந்த பேக்கேஜிங்கே எனக்கு பிடிக்கல. ஏன்னா அவங்க ப்ராப்பராகவே அவங்க எனக்கு பேக் பண்ணி தரலை. நான் ஓப்பன் பண்ணிக்கிட்டேன் ஃபஸ்ட்டு அந்த டப்பாவை. ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளே பார்த்தா உள்ளேயே 2 கிளே இருந்தது. டப்பாவிலேருந்து வெளியே வந்துட்டுருக்கோம் போல். டப்பா ஒழுங்காகவே க்ளோஸ் ஆகில்லை, அதனால அது ரெண்டுமே வெளியே விழுந்துட்டுருக்கோம் போல். இந்த ஸ்லைம் கிட்ட தான் நான் 220 ரூபீஸ்க்கு ஆர்டர் போட்டு வாங்கியிருந்தேன். இந்த கிட்டில் நிறைய பொருள் இருக்கும் சொல்லிட்டு போட்டிருக்காங்க அவங்களே. இதில் 5 பொருள் இருக்குன்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. பட் இந்த கிளேவும் இருக்குது கூடவே. நம்ம இதில் 5 இருக்குங்க. இதை ஓப்பன் பண்ணிவிட்டு இது உள்ள என்னென்ன இருக்குதுன்னு பார்க்குறேன். ஃபர்ஸ்ட் நான் இது ஓப்பன் பண்ணி இது ப்ராப்பராகவே அடுக்கியே இல்லை உள்ள. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்லைம் ஆக்டிவேட்டர் கொடுத்துருந்தாங்க. நம்ம இனி ஸ்லைம் செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸ்லைம் ஆக்டிவேட்டர் 100 ml கொடுத்துருந்தாங்க. நெக்ஸ்ட்டு இது கம்மா இல்லை தண்ணியானே தெரில. 3 கலரில் கொடுத்துருந்தாங்க. 3 கலரில் கொடுக்கும்போதே தெரியும் இது கம்மா தண்ணியானே தெரில. செம்ம லிக்விடாக இருந்தது. அது உள்ளே வர நிறைய குட்டி வேறு இருந்தது. மிக்சிங்க்கு கொடுத்துருப்பாங்க. 2 ஸ்பூன் மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஒரு கத்தி மாதிரி கொடுத்துருந்தாங்க, ஒரு ஸ்பூன் மாதிரி கொடுத்துருந்தாங்க. அதுலேயும் ஒன்று உடஞ்சி போய் தான் இருந்தது. நெக்ஸ்ட்டு ஸ்ப்ரிங்கிள்ஸ் மாதிரி 2 கொடுத்துருந்தாங்க. இது ஆர்பிஸ் பால், இது ஸ்ப்ரிங்கிள்ஸு. ஸ்ப்ரிங்கிள்ஸ் மட்டும்தான் எனக்கு இதில் பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் இது என்ன டியூப்னு தெரில. நான் இதை எடுத்து பார்த்த பிறகு தான் தெரிஞ்சது இது கிளிட்டரு. 3 கலரில் கிளிட்டர் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. 220 ரூபீஸ்க்கு இவ்வளோ கொடுத்தது நான் இந்த ஸ்லைம் ஒர்த்துன்னு தான் சொல்லுவேன். ஸ்லைம் கிட்டு ஒர்த்துன்னு சொல்லுவேன். பட் என்னென்னா இந்த க்ளூ செம்ம லிக்விடாக இருக்குது. அதுதான் கொஞ்சம் டிஸ்கஸ்டிங்காக இருந்தது. சரி, நம்ம இதை வச்சு ஸ்லைம் மேக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாத்தையுமே நான் எடுத்துகிட்டு இந்த டப்பாவில் இது எல்லாமே வந்துருந்துச்சு. இந்த குட்டி டப்பாவில் நான் இதெல்லாம் ஓரமாக எடுத்துகிட்டு சரி நம்ம ஸ்லைம் மேக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு 3 யூஸ் அண்ட் த்ரோ கப் எடுத்து வச்சுட்டேன். இந்த கப்பில் நம்ம ஸ்லைம் மேக் பண்ணுறதுக்கு இவங்களே கொடுத்துருக்காங்க மெஷர்மெண்ட். அதில் ஊற்றினா தான் நமக்கு கரெக்டான ஸ்லைம் வருமா. இந்த க்ளூவை நீங்களே பாருங்களேன், செம்ம தண்ணியாக இருந்தது இந்த க்ளூ. இது க்ளூவா இல்லை வேறு என்னன்னா தான் எனக்கு தெரியல. தண்ணி மாதிரி இருந்தது. இதில் எனக்கு ஸ்லைம் வருமானே டவுட்டாக தான் இருந்தது. ஆனால் இதில் என்ன எழுதிருந்துச்சுன்னா ஸ்லைம் க்ளூ அப்படின்னு சொல்லிட்டு எழுதிருந்துச்சு. ஒரு வேளை ஸ்லைம் க்ளூ இப்படி தான் இருக்கும் போல். நான் 3 கலர்லேயுமே 2.5 டீஸ்பூன் ஊற்றிக்கிட்டேன். அவங்க கொடுத்துருக்க ரேஷியோலே நம்ம மிக்ஸ் பண்ணலாம். நம்ம எதுக்கு அவசரம் கொடுக்க மாதிரி வேறு ஏதாவது வேலையை பார்த்துட்டா எல்லாமே வேஸ்ட் ஆயிருமேன்னு சொல்லிட்டு நான் அவங்க கொடுத்த ரேஷியோவில் தான் மிக்ஸ் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் எல்லோ நான் 2.5 டீஸ்பூன் ஊற்றிக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு இது கூட நம்ம அவங்க கொடுத்துருக்க ஸ்ப்ரிங்கிள்ஸ்லாம் மிக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வெறும் குழுவே கொஞ்சம் நேரம் மிக்ஸ் பண்ணிட்டு இருந்தேன். ஏதாவது ஆகுதா சொல்லிட்டு பார்த்தா அது செம்ம லிக்விடாக இருந்தது. எனக்கு ஒரு டவுட்டாகவே இருந்தது இதில் ஸ்லைம் வருமா என்னன்னு. ஒரு க்ளூன்னு இல்லை, 3 க்ளூவுமே அப்படி தான் இருக்குது. செம்ம லிக்விடாக இருக்குது. ஒரு மாதிரி தண்ணி மாதிரி இருந்தது இந்த க்ளூ. அதுக்கப்புறம் அவங்க கொடுத்த ஸ்ப்ரிங்கிள்ஸ் நான் அதில் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குட்டி கத்தி மாதிரி இருந்தது. அதில் எடுத்து நான் போட்டிருந்தேன். கொஞ்சம் தான் போட்டேன். நம்ம இதை வேறு நம்மளோட சேனலில் வேறு எதுக்காவது யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஓரமாக எடுத்து வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு கிளிட்டர் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கலர் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. இந்த கலர் கிளிட்டர் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த கலரில் கிளிட்டர் எடுத்து வச்சுருந்தேன். இந்த கிளிட்டர் தான் நான் போட்டேன். கொஞ்சம் போட்டுட்டு இருந்தேன். போட்டு இதை நல்லாவே நான் மிக்ஸ் பண்ணிட்டுருக்கேன். போட்டு நல்லா இது 3த்தையுமே நான் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஆக்டிவேட்டர் ஆட் பண்ணலாம் ஸ்லைமுக்கு, அதான முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு
இது வந்து போராக்ஸ் ஆக்டிவேட்டர் கிடையாதான், இது வந்து வேறு ஏதோன்னு சொல்லிட்டு அவங்க போட்டிருந்தாங்க. பட் இங்கே என்ன எழுதியிருக்குன்னா ஸ்லைம் ஆக்டிவேட்டர் தான் எழுதியிருக்கு. பின்னாடி அதோட பேக் சைடில் வந்து அவங்க ஸ்லைம் ஆக்டிவேட்டர்னு கொடுக்கல, போராக்ஸ் கண்டென்ட்டே அதில் இல்லை. இது வந்து லென்ஸ் சொல்யூஷன் நான் வந்து நினைக்கிறேன். ஏன்னா அவங்க வந்து ஐ சொல்யூஷன் எழுதியிருந்தாங்க அதோட பின்னாடி. நான் வந்து இதில் 1.5 டீஸ்பூன் வந்து ஒரு கப்லேயும் நான் வந்து ஊற்றிக்கிட்டேன். 1.5 டீஸ்பூன்ஸ் கூட இல்லை, ஒரு 5 ட்ராப்ஸ் தான். நான் வந்து ஃபஸ்ட்டு 3 ட்ராப்ஸ் போட்டேன், நெக்ஸ்ட்டு 5 ட்ராப்ஸ் போட்டேன். இது போட்டுட்டு நான் வந்து இது வருமானன்ற டவுட்லேயே நான் வந்து அப்படியே மிக்ஸ் பண்ணோன்னே பார்த்தீங்கன்னா அந்த க்ளூ வந்து செம்ம கட்டியாச்சு. எனக்கு என்னமோ அப்படியே ஸ்லைம் வரா மாதிரியே இருந்தது. அது வந்து நல்லா சூப்பராக இருந்தது. அது மிக்ஸ் பண்ணும் போது அப்படியே ஒரு மாதிரி ஜெல்லி ஸ்லைம் மாதிரி ஆச்சு அது. நானும் ஓகேன்னு சொல்லிட்டு அந்த நல்லா வேகமாக மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸ்லோவாகவே மிக்ஸ் பண்ணிட்டு இருக்க வேண்டாம், வேகமாக மிக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து செம்ம வேகமாக அதை மிக்ஸ் பண்ணிட்டு இருந்தேன். மிக்ஸ் பண்ண உடனே பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஸ்லைம் வந்தது. சூப்பராகவே ஒரு ஸ்லைம் வந்து எனக்கு வந்தது. செம்ம சூப்பராக இருந்தது இந்த ஸ்லைமு. இது வந்து மட் ஸ்லைம் மாதிரி தான் வந்தது. ரொம்ப ஸ்ட்ரெச்லாம் பண்ண முடியல, அப்படியே உடஞ்சு போச்சு. நெக்ஸ்ட் இந்த ப்ளூ கலர் எடுத்து மிக்ஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு அதை எடுத்து மிக்ஸ் பண்ணால் அதுலேயும் ஸ்லைம் வந்தது. பட் இதில் வந்து நான் ஆக்டிவேட்டர் கொஞ்சம் கம்மியாக ஊற்றிட்டேன் போல், அதனால் அதில் வந்து அவ்வளோவா ஸ்லைம் வந்து வரல. நான் வந்து இன்னும் கொஞ்சம் ஆக்டிவேட்டர் ஊற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை நல்லாவே போட்டு நான் மிக்ஸ் பண்ணிட்டு இருந்தேன். சரி வருதான்னு பார்ப்போம், மிக்ஸ் பண்ண வருதான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா எல்லா க்ளூவோடையும் இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இருந்தேன். இது வந்து வரா மாதிரி தெரியல, அதனால் கொஞ்சமாக இது மட்டும் இதில் ஆக்டிவேட்டர் ஊற்றலாம், ஒரு 2 ட்ராப்ஸ் மட்டும் வந்து ஊற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த இது எடுத்து 2 ட்ராப்ஸ் மட்டும் நான் ஊற்றிட்டு எடுத்து வச்சிட்டேன். அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா சூப்பராக நமக்கு வந்து பிங்க் ஸ்லைம் எப்படி வந்ததோ அதே மாதிரியே இந்த ப்ளூ ஸ்லைம் வந்து வந்தது. செம்ம சூப்பராக இருந்தது இந்த ஸ்லைம் வச்சு விளையாடவும். இது வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெச்லாம் பண்ண முடிஞ்சது இந்த ஸ்லைமு. இந்த ஸ்லைம் வந்து நான் இந்த ஜூமில் காட்டிக்கிட்டு இருந்தேன், ஏன்னா இது வந்து அவ்வளோ சூப்பராக இருந்தது இந்த ஸ்லைமு. நான் வரும்னு நான் எதிர்பார்க்கல, ஏன்னா அந்த க்ளூ வந்து ரொம்ப லிக்விடாக இருந்தது. ஆனால் இப்போ பார்க்கும்போது செம்ம சூப்பராக இருக்குது. நான் வந்து நெக்ஸ்ட் அந்த எல்லோ ஸ்லைம் தான் எடுத்தேன். அது ஒரு மாதிரி காஞ்சி போயிடுச்சு நான் இந்த ப்ளூ ஸ்லைமை காட்டுறதுக்குள்ளே. அதனால் அது நான் மிக்ஸ் பண்ண உடனே வந்து எனக்கு ஸ்லைம் வந்துச்சு. மொத்த க்ளூவும் வந்து அந்த நம்ம இந்த ப்ளூ ஸ்லைமை காட்டுற நேரத்துக்குள்ளே அந்த ஆக்டிவேட்டர் ஃபுல்லாக படர்ந்து இந்த எல்லோ ஸ்லைம் ஃபுல்லாக ஆகிடுச்சு போல். அதனால் மிக்ஸ் பண்ண உடனே வந்து எனக்கு அந்த ரியாக்ஷன் வந்து தெரிஞ்சிச்சு. நான் ஒரு 5 செகண்ட்ஸ் தான் நான் வந்து மிக்ஸ் பண்ணியிருப்பேன், அதுக்குள்ளேயே எனக்கு வந்து சூப்பரான ஸ்லைம் வந்து வந்துருச்சு. நான் வந்து அதை நல்லாவே வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். 20 ருபீஸ்க்கான செம்ம ஒர்த்தான ஒரு ஸ்லைம் தான். உங்களுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், நீங்களும் வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட் ஓகே, இந்த 3 ஸ்லைமை வச்சு நம்ம விளையாடி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 3 ஸ்லைமையுமே நான் வந்து எடுத்து வச்சிட்ருந்தேன். ஜூமில் காட்டும்போது பார்த்திங்கன்னா வீடியோ கட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் திருப்பி பழைய மாதிரியே வச்சு நான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இந்த கேமரா வேறு அடிக்கடி இப்போ தான் சொதப்புது. இந்த எல்லோ ஸ்லைம் பார்த்திங்கன்னா செம்மையாக இருந்தது. கையில் எடுத்து விளையாடவே எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த ஸ்லைம் தான். செம்மையாக இருந்தது. நான் வந்து எடுத்து கீழே வச்சு பார்த்தேன், பட் அந்த பேக்ரவுண்டுக்கு இது வந்து கொஞ்சம் கூட தெரியவே இல்லை. அதனால நான் வந்து கையில் வச்சு விளையாடி பார்த்தேன். செம்ம ஸ்ட்ரெச்சிங்காக செம்ம சூப்பராக அந்த கிளிட்டர்ஸ்லாம் வந்து செம்மையாக இருந்தது. எனக்கு விளையாடவே ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த கப்பையே அப்படியே கவுத்தி அது மேலேயே வச்சேன் தெரியணுன்றதுக்காக. இந்த ப்ளூ ஸ்லைம் வந்து நான் மிக்ஸ் பண்ணும் போதே உங்களுக்கு காட்டியிருப்பேன், பிஞ்சு வந்தது. அதுக்கப்புறம் நம்ம வந்து எல்லா ஸ்லைமுமே வந்து நம்ம மட் ஸ்லைமுன்னு நினச்சிட்ருப்போம், ஆனால் இல்லை, இதில் செஞ்ச ஸ்லைம் எல்லாமே அந்த யூஸ் அண்ட் த்ரோ கப் இருக்கிறதுனால அதில் வந்து ஒட்டுது. அது நமக்கு வந்து உடஞ்சி வரா மாதிரி தெரியுது. பட் இதுவும் கூட ஜெல்லி ஸ்லைம் தான். ஜெல்லி ஸ்லைம்னு சொல்ல முடியாது, நல்லா ஸ்ட்ரெச் பண்ண முடியுது. ஒரு ஸ்லைம் அது வந்து ஒரு ஸ்லைம் தான், ஜெல்லி ஸ்லைம் கிடையாது. நல்லா ஸ்ட்ரெச் பண்ணி விளையாடுற ஸ்லைம். இதே நான் வந்து பின்னாடி வந்து வச்சு விட்டுட்டேன் அந்த டப்பாவோட பின்னாடியே. இந்த பிங்க் ஸ்லைம் பார்த்திங்கன்னா ரொம்ப
சூப்பராக இருந்தது. கலரும் சரி, அதில் போட்டிருக்க கிளிட்டரும் சரி. நான் வந்து முதல்ல என்ன நினச்சேன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து மட் ஸ்லைமாக இருக்கும் போல், உடஞ்சி வருது மட் ஸ்லைமாக இருக்கும் போல் நினச்சேன். பட் இது வந்து மட் ஸ்லைம் மாதிரிலாம் இல்லை. செம்ம சூப்பராக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த ஸ்லைம் வச்சு விளாட. நம்ம வீடியோ வந்து நிறைய பேர் பார்க்குறீங்க, பட் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணவே மாட்டேங்கிறீங்க. நமக்கு நிறைய வியூஸும் தர மாட்டேங்கிறீங்க. நீங்கள் வந்து நம்ம சேனலை இனி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், எனக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நான் வந்து இதை வச்சு சூப்பராகவே வந்து விளையாடிட்டு இருந்தேன். கீழே வச்சு நான் வந்து பார்த்தேன், பிங்க் ஸ்லைம் கொஞ்சம் தெரிஞ்ச மாதிரி இருந்தது கீழே வச்சு விளையாடும் போது. அதனால் நான் வந்து அதை கீழே வச்சு கொஞ்சம் நேரம் ப்ரெஸ் பண்ணி விளையாடிட்டு இருந்தேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா, நான் இதை ப்ளூ ஸ்லைம் எடுக்கும் போது ஒட்டிகிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் எடுக்கும் போது சூப்பராகவே வந்துருந்துச்சு. நான் திருப்பியும் சொல்கிறேன், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் மை சேனல், ப்ளீஸ் கிவ் சம் வியூஸ் ஃபார் மீ. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.